அன்பே சிவம், அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு மே 24, 2022 செவ்வாய்க்கிழமை காலை மணி 6. செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதுனால செவ்வாய் கிரகத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய ஆலயத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி வந்துட்டு இருக்கோம். டெய்லியுமே நான் வாக்கிங் வருவது உண்டு. பட் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு லொகேஷன் போவேன். ரெகுலரா ஒரு சில இடம் இருக்கு, அந்த மாதிரி இடங்களுக்கு போவேன். இன்னைக்கு என்ன அப்படின்னா, ஒரு நீண்ட தூர பயணம் செய்ய போறோம் நம்ம இன்னும் கொஞ்ச நாள்ல. அதனால இங்க இருக்கக்கூடிய அன்பர்கள் ஒரு சிலரை சந்திக்கணும், அவங்க கிட்ட சொல்லிட்டு போலாம் அப்படிங்கறதுக்காக நான் வந்துட்டு இருக்கேங்க. இந்த குருந்தமலை முருகப்பெருமான் கோவிலுக்கு பக்கத்திலே ஒரு சில தர்மசாலைகள்லாம் இருக்கு. கொஞ்சம் தூரத்துல அப்படி தொட்ட மாதிரி தான் எல்லாம் சுத்தியும், கோவிலை சுத்தியும். அங்க முடிஞ்ச வரைக்கும் எல்லாம் எனக்கு தெரிந்த அன்பர்கள் எல்லாத்தையும் சந்திச்சாச்சு, சொல்லியாச்சு இந்த மாதிரி அப்படின்ட்டு. இன்னைக்கு இன்னொரு சாது பாபா ஒருத்தர் இருக்காரு, அவரை சந்திச்சு ரொம்ப கேப் ஆயிடுச்சுங்க. பங்குனி உத்திர மணிக்கு கடைசியா அவரை சந்திச்சது. இப்பதான் அவரை பார்க்க போறோம். அவர்கிட்டயும் ஒரு வார்த்தை சொல்லிடலாம் அப்படின்னு போயிட்டு இருக்கோம். பாருங்க, இந்த ஸ்கூட்டர்ல போனவங்க எல்லாமே கோவில் பக்தர்கள் தான். அங்கதான் போயிட்டு இருக்காங்க. சரி, அப்படி நம்மளும் போவோம். இன்னொரு 2 கிலோமீட்டர் சம்திங் இருக்கு, அப்படியே போலாம் வாங்க. சக்கரை இருக்குங்களா? சக்கரை ஒரு 1/4 கிலோ பேக்கெட். டீ குடிச்சிட்டீங்களா? வாங்கிட்டு வர்றா தண்ணியுமே குடிக்கலையா? ஏங்க குடுக்கட்டே ராஜேந்திர இது கட்சி சொல்றதுக்கு இது ஒரு பேக்கெட் எடுத்துக்கலாம். எவ்வளோங்க? எவ்வளோ ஆச்சுங்க? இல்லை தெரியல, அவங்க தெரியல, அதுக்கு தான் கேட்டேன். 2 முறுக்கு பேக்கெட்டு, சக்கரை 1/4 கிலோ 30 ரூபா. சரி, தெரியலைங்க, அதான்ப்பா விலைவாசி என்ன ஓடிட்டு இருக்குன்னு தெரியல. ஓகே, குருந்தமலை கோவிலுக்கு போயிட்டு இருக்கேன். அங்க ஒரு சாமி ஒருத்தர் இருப்பாரு, அவர் பாக்குறக்கா போயிட்டு இருக்கேன். சக்கரை எல்லாம் நான் வாங்கினதே இல்லைங்களா? குடியில அகத்தியர் குடியில இருப்பேன். அப்படிங்களா? சரி, அவருக்கு தான் ஏதோ டீ காஃபிக்கு ஏதோ வாங்கிட்டு போலாம் அப்படின்னு சொல்லி வந்தேன். அப்படிங்களா? சரி. ஓகே, நன்றிங்க ஐயா. அவர் பார்க்கலாம் தான் வந்தேன். சக்கரை ரேட் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்குன்னு நமக்கு தெரியல, அதனால சரி வட்டுங்களா. நன்றிங்க. மணி ஒரு 6:30 சம்திங் ஆகுதுங்க. சூரிய உதயம் எல்லாம் இதாயிட்டு. அன்பே சிவம் வணக்கம் சுவாமி. அன்பே சிவம் வணக்கம் சுவாமி. பகவானே சிவசிவா, இருங்க வந்துட்டேன். நம சிவாய. வர பகவானே, வந்துட்டேன். ஓ, இப்பதான் கடைக்கு போயிட்டு வந்தேன். கடையில அவர் கரெக்டா சொல்றாரு, எங்க இந்த அகத்தியர் குடியில் இருப்பாங்களே அவருங்களா அப்படின்னாரு. ஆமாங்க, இப்பதான் வாங்கிட்டு போனாரு அப்படின்னாரு. அந்த பெட்டி ஒரு மளிகை கடை ஒன்று இருக்குங்களே சுவாமி, அங்கதான் அப்படியே போயிட்டு வரேன். ஸ்நானம் பண்ணிட்டு
நான் நேரா வரேன், நீங்க அப்படியே வண்டியில் போயிட்டு இருங்க. நல்லா இருக்கீங்களா சுவாமி? உங்களதான் எதிர்பார்த்து வந்தா கரெக்டா. சிவா ரொம்ப சந்தோஷம், வழியிலேயே பார்த்தாச்சு. ஸ்நானம் முடிச்சிட்டு வரேன், குடிலுக்கு வரேன். சரி, நல்லது நல்லது, வாங்க வாங்க. பால் வாங்கிட்டு வரீங்களா சுவாமி? நல்லது நல்லது, வாங்க வாங்க. சிவா வணக்கம் வணக்கம். ஆச்சரியமா இருக்குங்க. நான் ஒரு வழியிலே சந்திப்பேன்னு நான் எதிர்பார்க்கல. அவர் குடியில் இருப்பாரு அப்படிங்கிற மாதிரி தான் நினைச்சிட்டு வந்தேன். கரெக்டா வழியிலே அவரை சந்திச்சிட்டோம். ரொம்ப நல்ல ஒரு ஆத்மாங்க இவர், ரொம்ப நல்ல மனிதர். அதிக சுயநலம் இல்லாம எல்லாம் செய்வார், அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஆத்மா இவரு. அதாவது வசதி இருக்கிறவங்க அடுத்தவங்களுக்கு 50 100 அப்படிலாம் செய்யறது வந்து ஒரு பெரிய அதிசயமா இல்லைங்க. அதுவும் ஒரு நல்ல மனசு வேணும், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இவர் வந்து ஒரு சாது சன்னியாசியா இருந்தும் இவர்கிட்ட எல்லாம் ஒண்ணுமே இருக்காதுங்க. பேக்கெட்ல எப்பவுமே 10 or 20s அந்த மாதிரி தான் ஃபுல்லா வச்சிருப்பாரு. ஒரு 10 20 ரூபா அந்த நோட்டெல்லாம் சேர்த்துனா ஒரு 100 ரூபாய் தான் இருக்கும் எப்பவுமே, அதை தாண்டி எதுவும் இருக்காது. ஒரு டைம் நாங்க அப்படியே போயிருந்தோம், கார்ல ஒரு ரவுண்ட் போயிட்டு ஒரு சிலர்லாம் சந்திச்சுட்டு ஒரு கோவிலுக்கு போயிட்டு ரிட்டர்ன் வந்துட்டு இருந்தாங்க. அப்போ மேட்டுப்பாளையம் வனபத்ர காளியம்மன் கோவில் அப்படின்ட்டு இங்க பிரசித்தி பெற்ற ஒரு அம்மன் கோவில் இருக்கு. எல்லாரும் இங்க இருக்கவங்களுக்கு எல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன், ரொம்ப ஃபேமஸான இடம். அந்த கோவில்ல வந்து தரிசனம் பண்ணி எல்லாம் முடிச்சுட்டு கார் பார்க்கிங்ல நின்றுட்டு இருக்கோம். ஒருத்தர் வந்து ஒரு யாசகம் கேட்கிறாரு, கையேந்தி கேட்கிறாரு. நான் வந்து ஒரு 10 ரூபாய் அவருக்கு கொடுக்குறேன். இவர் என்ன பண்றாரு, அப்படியே பேக்கெட்ல இருக்கிறது அப்படியே அள்ளி கொடுத்துட்றாருங்க. ஒரு 30 40 ரூபா ஒரு பாட்டு கொடுத்துட்றாரு. அது மாதிரி இவர் எப்பவுமே வச்சுக்கவே மாட்டாருங்க. பணம் வந்து பணத்தாசையே கிடையாது இவர். அதாவது உண்மையான சாதுக்களுக்கு வந்து சன்னியாசிகளுக்கு பணத்தாசை நிச்சயமா இருக்காது. பட் கொஞ்சம் தேவைகள் இருக்கும் இல்லையா? பாருங்க, தண்ணி வீணா போகுது. சரி, நமக்கு எதுக்கு வம்பு? அங்கே டேப் உடஞ்சி கீழே விழுந்திருக்கு, அதே தான் கையை வச்சு எக்ஸ்ட்ரா டேமேஜ் ஆயிடுச்சுன்னா நமக்கு தான் வம்பு, வேண்டாம். இதுக்கு நல்லா நான் அந்த மாதிரி அனுபவிச்சிருக்கேன். அது மாதிரி சன்னியாசிகளுக்கு கூட கொஞ்சம் தேவைகள்லாம் இருக்கு இல்லையா? இப்போ சன்னியாசிகள் அப்படிங்கிறதுனால ஒரு டீ கடையில் போனால் யாரும் ஒரு டீ ஃப்ரீயாக யாரும் கொடுத்துட போகிறது கிடையாது. ஒரு பஸ்ல போகிறதுனால டிக்கெட் வேண்டாங்கய்யா அப்படின்னு யாரும் சொல்லிட போகிறது கிடையாது இல்லையா? அவங்களுக்கும் ஒரு அடிப்படை தேவைகள் இருக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு மாடர்ன் உலகத்துல. பட் இந்த மாதிரி சூழ்நிலையில கூட அவர் தனக்குன்னு எதுவுமே வச்சுக்க மாட்டாருங்க. அந்த ஒரு குணம் இருக்கு பாருங்க, அந்த ஒரு கேரக்டர் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னங்க வச்சு என்னங்க பண்ண போறோம், வரணும்னு இருந்தா வரும், இல்லைன்னா விடுங்க, நான் அதெல்லாம் எதிர்பார்க்க மாட்டேங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லுவாரு. அது வந்து ஒரு உண்மையாலுமே பாராட்ட வேண்டிய ஒரு விஷயங்க. அந்த மாதிரி தனக்குன்னு எதுவுமே வச்சுக்க மாட்டேன். இப்போ தர்மசாலைக்கு அப்படிதான் போனோம் அப்படின்னா தெய்வீகமா சமைப்பாரு, அப்படியே ரசனையோட செய்வாரு. அவ்வளவு டேஸ்டா இருக்கும், அவ்வளவு அற்புதமா இருக்கும் அவர் செய்யற உணவெல்லாம். யார் வந்தாலும் உணவு கொடுப்பாரு. மிச்சம் வச்சுக்கணும், நைட்டு வச்சுக்கணும், அதெல்லாம் யோசிக்கவே மாட்டாரு. இப்ப சமைச்சா இப்ப முடிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரிதான் அவருடைய ஒரு குணம். இல்ல நைட்டுக்கு இது நம்ம கொஞ்சம் மிச்சம் வச்சு நம்ம சாப்பிடுவோம் அப்படின்னு அவர் தனியா இருக்கும்போது நம்ம சாப்பிடலாம் அப்படிலாம் அவர் யோசிக்கவே மாட்டாரு. 4 பேர் இருக்குமா, இப்பவே எவ்வளவுக்கு எவ்வளவு சாப்பிட்டு முடிச்சிருவோம், நைட்டு பசிச்சா அப்புறம் பாத்துக்கலாம், இல்லைன்னா தண்ணி குடிச்சு தூங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு குணம் அவருக்கு இருக்கு. அந்த மாதிரி ஒரு சுபாவம் இருக்கு அவருக்கு. சரிங்க, இந்த ஃபாரஸ்ட் எல்லாம் வழியில நிறைய எல்லாம் அழிச்சிட்டாங்க. என்ன சொல்றது, அந்த நகரமயமாதல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி எல்லாம் இந்த இடமே போச்சுங்க. பழைய வீடியோஸ்ல எல்லாம் நான் போஸ்ட் பண்ணியிருப்பேன். இந்த இடம்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளோ ரம்மியமா, அவ்வளோ அழகான காடு இது. பாருங்க, எல்லாம் வெட்டி கிளீன் பண்ணியிருக்காங்க. நாளைக்கெல்லாம் இதெல்லாம் லே அவுட் ஏரியாவாயிடும். என்ன சொல்றேங்க, இந்த இடத்துடைய அந்த ஒரு அமைதி, அழகு, இது எல்லாமே போயிடும் இன்னும் கொஞ்ச நாள்ல. சரி, நமக்கு எந்த இடம் நல்லா இருக்கோ அங்க போயிட வேண்டியதான், நமக்கு என்ன கவலை இல்லைங்களா? நான் நேபாள் போயிடுவேன். எனக்கு வந்து ஒரு அழகான டெஸ்டினேஷன் இருக்கு. இதுக்கு முன்னால நிறைய வருஷம் போய் அனுபவிச்சிருக்கேன். இப்போ 4 வருஷம் கேப் ஆயிடுச்சுங்க அங்க போய். என்ன இடம் அப்படின்னா வால்மீகி ரிசர்வ் ஃபாரஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஃபாரஸ்ட் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதை நான் வரக்கூடிய நாட்கள் டீட்டெயிலாக சொல்றேன், சரிங்களா? அங்க நேர்ல போறதுக்கான வாய்ப்புகள் கிடைச்சாலும் நான் பதிவு செய்யறேன். கோவில் பக்கத்துல வந்துட்டோங்க.
பாருங்க மேலே அந்த ஒரு சின்ன குன்று, அது அந்த குன்று மேலே இருக்கிறது தான் முருகன் கோவில். இதுக்கு முன்னாடியே நான் ஒரு சில பதிவுகள்லாம் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். எகைன் நான் ஷேர் பண்ணுறேன், பாருங்க சரிங்களா. ரொம்ப அருமையான இடம். ஒரு அழகான ஒரு காலை பொழுது இங்கே வந்து செலவு செய்கிறது அப்படிங்கிறது உண்மையாலுமே ஒரு அழகான பாக்கியங்க. பாருங்க பக்கத்தில் எத்தனை ஊர் இருக்கு. ஆனால் இங்கே யாராவது வராங்களா அப்படின்னா லிமிட்டடாக தான் வருவாங்க. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூட்டம் வரலாம். ஆனால் அந்த ஒரு இயற்கையை ரசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி ஒரு முறை வந்து போகலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் அதிகமாக யாரும் இல்லைங்க. அதிகபட்சமான மக்கள் எப்படின்னா ஒரு சடங்கு சம்பிரதாயம் அப்படின்னு சொல்லி இந்த டயத்துக்கு கோவிலுக்கு வரணும், இந்த டயத்துக்கு பூஜை செஞ்சணும், இந்த டயத்துக்கு கிளம்பிடணும் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. பட் நான் அப்படியெல்லாம் இல்லை. எனக்கு இந்த இடம் ஆகட்டும், இந்த இயற்கை ஆகட்டும், எல்லாமே வந்து ஒரு மங்களகரமான புண்ணிய பூமி தான் இது எல்லாமே. ஸோ இந்த காடுகளுக்கு உள்ளெல்லாம் போய் நான் நிறைய அனுபவங்கள் எடுத்துப்பேன். அது மாதிரி தான் இப்போ நான் போயிட்டுருக்கேன். ஒரு 2 மாதம் கழித்து இப்போ தான் வரேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. வாங்க அப்படியே தொடர்ந்து போகலாம். வாடா வா லட்சுமி வா. மறந்துட்டியா? மறந்துட்டியா? சரி சரி சரி, மறந்துட்டியாட்டு இருக்குது. 2 மாசத்துலயே மறந்துட்ட ஆளை. டெய்லியும் வந்து போயிட்டு தான்டா இருக்கேன். சரி ஓகே. கோவில் முன்னாடி வந்துட்டோங்க. எல்லாம் கார் பார்க்கிங்கில் வண்டியெல்லாம் நிற்குது. இன்னைக்கு மட்டும்தான் கொஞ்சம் கூட்டம் வரும். மற்ற நாள்லாம் இவ்வளோ வரமாட்டாங்க. செவ்வாய்க்கிழமை கொஞ்சம் கூட்டம் இருக்குங்க. இதுதான் தேர்நிலை. இதே கோவிலில் பங்குனி உத்திர விசேஷம்லாம் நடந்தது. சுப்பிரமணிய சுவாமியுடைய திருக்கல்யாண உற்சவம்லாம் நடந்தது. அந்த வீடியோவும் இருக்கு, நான் ஷேர் பண்ணுறேன், மறக்காம பாருங்க சரிங்களா. இதுதான் கோவில் ராஜகோபுரம். இது உள்ள அப்படியே ஸ்டெப்ஸ் மேலே ஏறுங்க. ஒரு 40-50 ஸ்டெப்ஸ் தான் இருக்கும். பாருங்க அப்படியே மேலே போனீங்கன்னா கோவிலில் நல்ல அனுபவம் எடுத்துக்கலாம். இங்கதான் வந்து நாங்கள் பூஜைக்கு பூக்கள் எல்லாம் பறிப்போம் இந்த செடியில். இங்கதான் நம்ம ஸ்நானம் பண்ண போறோம். பாத்திங் காட் இது. ஓகேங்க, அப்படியே தொடர்ந்து போலாம் வாங்க. துரதிருஷ்டவசமா இதுக்கு முன்னாடி போன பாத்திங் காட்ல தண்ணி வரலைங்க. இங்கேயும் வராதுன்னு தான் நினைக்கிறேன். ட்ரையா இருக்கு. பக்கத்துல ஒரு குளம் இருக்கு. ஆனா போறதுக்கு லேட் ஆயிடும், நமக்கு நேரம் இருக்காது. ஆஹா, இன்னைக்கு என்ன பாவம் செஞ்சோம். எங்கேயுமே தண்ணி இல்லை. இது உப்பு தண்ணி தான், அது கூட இல்லை. இங்க பக்கத்துல ஒரு குளம் இருக்குங்க. முதல்ல டெய்லி இங்கே தான் வந்து ஸ்நானம் பண்ணுவேன். 5:30 மணிக்கெல்லாம் கரெக்டாக ரெகுலராக வந்துடுவேன். நானும் வந்துடுவேன், அவரும் அந்த சாது பாபாவும் வந்துடுவார். இப்போ கொஞ்ச நாள் கேப் ஆயிடுச்சு, வர முடியாமல் போயிடுச்சு. இங்கேயும் நமக்கு ஒரு அன்லக்கி காத்திருக்குங்க. பாருங்க, இந்த இடத்துல யாரும் குளிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முள் அது இதெல்லாம் போட்டாங்க. நல்லதுதான். ஏன்னா ஒரு காரணத்தோடு தான் செஞ்சுருக்காங்க. ஏன்னா ரொம்ப தேவையில்லாத குப்பைகள் அது இதெல்லாம் கொட்டிட்டு போயிடுவாங்க ஒரு காலத்தில். அதனால வந்து தடை செஞ்சுருக்காங்க போல இருக்கு. போய் ஒரு முங்கிட்டு வந்துடலாமா? இது வந்து வெஹிக்கிள்ஸ் இறங்கக்கூடாதுன்னு தான் இப்படி போட்டிருக்காங்க. ஆட்கள் நடந்து போகலான்னு நினைக்கிறேன். யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. நம்ம என்ன நீர்நிலையை அசுத்தம் பண்ணுறக்கு வரலையே. என்னை பொறுத்த வரைக்கும் தண்ணி எங்கே இருந்தாலுமே கங்கா தீர்த்தம் தான். அதனால புனிதமாக தான் அதை கருதி நம்ம வந்து நீராட போகிறோம். அதனால நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னும் ஒரு முங்கு மட்டும் முங்கி எந்திரிச்சா போதும். அவசரமா அப்படியே ஒரு குளியல் போட்டாச்சுங்க. ஏன்னா இங்க வந்து தடை செஞ்சிருக்காங்க, யாரும் வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம். ஸோ யாராவது ஏதாவது சொல்லுவாங்க அப்படின்ட்டு லைட்டாக ஒரு சிம்பிளாக ஒரு குளியல் போட்டோம். நல்லபடியாக ஒரு குளியல் போட்டு முடிச்சாச்சுங்க. தண்ணி எங்கே இருந்தாலுமே கங்கா தீர்த்தம் தான் சரிங்களா. அதனால வந்து நான் செப்பல் போட்டுலாம் தண்ணியில் இறங்க மாட்டேன். அது ரொம்ப வந்து புனிதமாக நினைப்பேன்.
ஏன்னா அது பஞ்சபூதங்களில் ஒன்றும் இல்லையா, அதுவும் இறைவனுடைய ஒரு வடிவம் தான். ரொம்ப நேரம் ருசிச்செல்லாம் அனுபவிக்க முடியல தண்ணியில் குளிக்க. ஏன்னா இங்கே வந்து தடை செஞ்சுருக்காங்க. ஸோ யாராவது ஏதாவது சொல்லுவாங்க அப்படின்ட்டு நான் வந்து ஒரு 5 நிமிஷத்துலேயே டக்குன்னு முடிச்சிட்டேன். முதல்ல வந்தேன்னா அரை மணி நேரம் வந்து ஸ்நானம் பண்ணி ரொம்ப அழகாக என்ஜாய் பண்ணுவோம். ஒரு 6 மாதம் முன்னாடி வரைக்கும்லாம் பார்த்தீங்கன்னா டெய்லியும் காலை மாலை 2 வேளையும் இங்கே வந்துடுவாங்க. இங்கே வந்து தான் டெய்லியும் ஒரு 1 ஹவர் 2 மணி நேரம் கிட்டத்தட்ட இங்கே நான் செலவு செய்வேன். இந்த தண்ணியை சுற்றி இருக்கக்கூடிய இந்த காடுகள் பார்க்குறீங்க இல்லையா, தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இங்கே நான் செலவு செய்வேன். அதெல்லாம் மறக்க முடியாத ஒரு அனுபவம் அது. இப்போ வந்து பார்த்தா இடமே ரொம்ப டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், இந்த அழகான காடெல்லாமே இன்னும் கொஞ்ச நாளில் வந்து எல்லாம் ரெசிடென்சியல் ஏரியா ஆகிடும். இப்போவே எல்லாம் லேஅவுட் சைட் எல்லாம் போட்டுட்டாங்க. அது மாதிரி ஆகிடும், எல்லாம் சேஞ்ச் ஆகிடும் இன்னும் கொஞ்ச நாளில். ரொம்ப நாள் கழிச்சு இந்த சாது பாபாவை சந்திக்க வரமே, கொஞ்சம் நேரம் செலவு செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியாவில் வந்தேங்க. ஆனால் தண்ணி இல்லாமல் இங்கேயும் அங்கேயும் அப்படியே போயிட்டு கடைசியில் குளம் வரைக்கும் போய் அதில் ஒரு 20-30 நிமிஷம் போயிடுச்சு. இன்னும் அவர்கிட்ட போய் எங்கே ஸ்பெண்ட் பண்ணுறது என்ன பண்ணுறது ஒன்றும் புரியல. பார்க்கலாம், அவர் விடவும் மாட்டாருங்க. ரொம்ப அன்பான ஒரு ஆத்மா அவர். நான் போனேன்னா இவ்வளோ சீக்கிரம் போகிறீங்களே அப்படின்னு விடவே மாட்டேன். டெய்லியும் வந்தாலே என்னை வந்து உட்கார வச்சிருவாரு. இன்னும் நான் வந்து 2 மாதம் கழிச்சு 6 மாதம் கழிச்செல்லாம் வந்தேன்னா அவர் இருந்து ஒரு நைட் தங்கிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். பார்க்கலாம், போய் பார்க்கலாம்.